ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சர்ச் பார்க்கணும், சிம்பிளிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். அவங்க பார்க்கலாம் என்ன கொடுத்துருக்காங்க, ஏபின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு A - B கண்டுபிடிச்சி சொல்லிங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும், போர்ட் மாஸ் ரூல் தான் கண்டுபிடிக்கணும். ஓகேவா, சிம்பிளிஃபிகேஷனில் இப்படி வேல்யூ கொடுத்தாங்க, போர்ட் மாஸ் ரூல் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஏயோட வேல்யூ கண்டுபிடிக்கலாம். ஓகேவா, லாஸ்ட்டு ப்ராக்கெட் இருக்கா இல்லை, ஆஃப் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ 5 ஆஃப் என்ன பண்ணணும், இன்ட்டுன்னு போடுவோம். 5 × 3 15. ஸோ ப்ளஸ் இருக்கனால ப்ளஸ் 15. ஸோ அடுத்து என்ன பண்ணணும், டிவிஷன் இருக்குது. ஸோ 40 / 8 நம்மளுக்கு 5 ப்ளஸ் இருக்குது. அடுத்து மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். 5 × 2 என்ன 10. ஸோ அடுத்து என்ன இருக்குது, -4. ஸோ நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா 5 + 10 15, 15 + 15 என்ன 13, 13 - 4 நமக்கு 26 கிடைக்கும். ஸோ அடுத்து பி என்ன பண்ணும், ப்ராக்கெட் இருக்கா. ஸோ ப்ராக்கெட் இருக்குது. 4 + 2 என்ன 6, 6 + 4 என்ன 24. ஓகேவா, ஸோ அடுத்து டிவிஷன் பண்ணணும். 24 / 24 நம்மளுக்கு கிடைக்கும் 1 கிடைக்கும். ப்ளஸ் 19 ஆஃப் 2 இருக்குது. ஆஃப் வந்து மல்டிப்ளிகேஷன். ஓகேவா, ஸோ இப்போ என்ன பண்ணணும், 19 ஆஃப் 2 38. ஸோ 39 கிடைக்கும். ஸோ A - B = 26 - 39. ஓகேவா, ஸோ என்ன கிடைக்கும், 13 கிடைக்கும். மைனஸ் பெரிய இருக்கணும், -13.